ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சூப்பராக இருப்பீங்கன்னு நம்புகிறேன். நானும் நல்லாயிருக்கேன். இப்போ தான் கொஞ்சமாக ஃபீவரில் கோல்டு இருந்து வெளியில் வந்துட்ருக்கோம். ஸோ நேற்றுக்கு பெங்களூரில் பார்த்திங்கன்னா நல்ல மழை. இது ஏர்போர்ட் ரோடு போகிறதுக்காக எடுக்கிற ரோடு. 2 பக்கம் ஸ்ட்ரீட் லைட்டு கலராக இருக்கும். என்னோடய கேமராவில் ஓரளவுக்கு தான் தெரிஞ்சிருக்கு. ப்ளூ வித் பர்பிள் கலர் அந்த டாப்பில் இருக்கிறது. 2 சைடும் பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குது. பெங்களூர் நைட்டில் தான் ரொம்ப அழகாக இருக்குது. இது ஏர்போர்ட் ரோடு. மினிமம் இந்த லைனில் போகிற கார்ஸ் எல்லாமே 120, 100 அந்த மாதிரி தான் மெயின்டைன் பண்ணுவாங்க. ஏன்னா ஃப்ளைட் பிடிக்கிறதுக்காக. ஸோ நம்ம ஒரு ஓரமாக ஒதுங்கி தான் போகணும். ரொம்பவே அழகாக இருந்தது. இதுக்காக ஒரு ட்ரைவ் போகலான்னு போனோம். உங்களுக்கு இந்த விளாக் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். என்ஜாய் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அடுத்து இன்றைக்கி எதுவும் காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டு செய்யலை. ஸோ இனிமேல் தான் செய்கிறேன். அந்த விளாக் வரும். வாழ்க வளமுடன். பை ஃப்ரெண்ட்ஸ்.